பிரியாணி செய்யலாமா? இன்றைக்கி வந்து வெஜ் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயமே ஆட் பண்ணி நல்லா வணக்கினதுக்கப்புறம் ஸ்பைசஸுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம வந்து வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணிடலாம். என்னென்னா கேரட்டு, பீன்ஸு, சோயா, பட்டாணி இருந்தால் பட்டாணியுமே நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் சேர்த்தல. அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் புதினாவையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பேஸ்ட்டு ஊற்ற போகிறேன். என்ன பேஸ்ட்டுனா தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இந்த 4 போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றிட்டு பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம வந்து மசாலா தூளுமே ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சிக்கன் மசாலா இது போட்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கணும். அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு 3 விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.